Hello friends, welcome back to our channel. இன்னைக்கு நம்ம சேனல்ல என்ன ரெசிபி பார்க்க போறோம்னா நம்ம சிக்கன் சமோசா எப்படி பண்றதுன்னு பார்க்கலாம். இது கொஞ்சம் டிஃபரண்டா சைனீஸ் மெத்தட்ல பண்ணலாம். இது கொஞ்சம் நல்லா இருக்கும். இது பண்றதுக்கு என்னலாம் வேணும்னா நான் கொஞ்சமா கேரட் எடுத்து சின்ன சின்னதா நறுக்கி வச்சிருக்கேன். கொஞ்சம் கேப்சிகம் எடுத்துர்க்கேன். கொஞ்சமா முட்டைக்கோஸ் எடுத்துர்க்கேன். இது கொஞ்சமா மைதாவை தண்ணியில ஒரு பேஸ்ட் மாதிரி இந்த மாதிரி கரைச்சி எடுத்து வச்சுக்கோங்க. இந்த மாதிரி இருக்கணும். அப்புறம் இதுல கொஞ்சமா ஸ்ப்ரிங் ஆனியன் எடுத்துர்க்கேன். இதுல கொஞ்சமா சிக்கனை லைட்டா உப்பு போட்டு தண்ணியில நல்லா வேக வச்சு அதை ஒரு நம்ம கேரட் அந்த மாதிரிலாம் துருவோம்ல அது மாதிரி இது துருவி எடுத்துக்கோங்க. இதுல கொஞ்சமா சமோசா ஷீட் எடுத்துர்க்கேன். இது ஹோம்மேட் இல்ல. இது கடையில தான் வாங்குனேன். ஹோம்மேட் சமோசா ஷீட் பண்றது எப்படின்னு சீக்கிரமா நான் கண்டிப்பா சேனல்ல அப்லோட் பண்றேன். இனிமே என்ன தேவைனா பெப்பர், சால்ட், ஆயில், கொஞ்சமா சோயா சாஸ் இவ்வளவும் வேணும். ஃபர்ஸ்ட் நம்ம ஒரு pan ஹீட் பண்ணிரலாம். இப்போ pan ஹீட் ஆயிடுச்சு. நான் அதல கொஞ்சமா ஆயில் விட்டுர்க்கேன். இப்போ ஆயில் நல்லா ஹீட் ஆயிடுச்சு. ஹீட் ஆன உடனே நம்ம ஃபர்ஸ்ட் நம்ம சிக்கன் ஆட் பண்ணிரலாம். ஆட் பண்ணி லைட்டா கிளறி விட்டுக்கோங்க. நெக்ஸ்ட் இதுல வெஜிடபிள்ஸ் ஆட் பண்ணிரலாம். கேப்சிகம் ஆட் பண்ணிருங்க. நெக்ஸ்ட் அது கூடவே முட்டைக்கோஸ் ஆட் பண்ணிட்டு கூடவே கேரட்டும் ஆட் பண்ணிரலாம். ஆட் பண்ணிட்டு இத நல்லா mix பண்ணிருங்க. இப்போ 2 minutes நல்லா ஹை ஃப்ளேம்ல வச்சு குக் பண்ணிட்டு லோ ஃப்ளேம்ல ஆக்கிட்டு உங்களுக்கு தேவையான அளவு பெப்பர் ஆட் பண்ணிக்கோங்க காரத்துக்கு தகுந்தவாறு. அப்புறம் அது கூடவே சால்ட்டும் ஆட் பண்ணிருங்க. இது கூடால ஒரு 2 to 3 drops மட்டும் சோயா சாஸ் ஆட் பண்ணிக்கோங்க. அதிகமா ஆட் பண்ண வேண்டாம். ஆட் பண்ணிட்டு நம்ம லைட்டா ஹீட் பண்ணிட்டு இத இறக்கிரலாம் போதும். இப்போ பாத்தீங்கன்னா ஸ்டஃபிங் நல்லா சூப்பரா ரெடி ஆயிடுச்சு. இப்போ இதுல இந்த சமோசா ஷீட்டை நம்ம எப்படி ஃபர்ஸ்ட் பண்ணனும்னா இந்த 4 சைடுலயுமே ஒரு ஷீட்ல அந்த நம்ம பண்ணி வச்சிருக்கோம்ல அந்த பேஸ்ட் அத அப்ளை பண்ணிக்கோங்க ஃபர்ஸ்ட். இப்போ இதுல பாத்தீங்கன்னா நான் நல்லா கம் அப்ளை பண்ணியாச்சு. ஃபர்ஸ்ட் என்ன பண்ணுங்கன்னா இப்படி ஒரு எட்ஜ் எடுத்து இந்த மாதிரி இதல க்ளோஸ் பண்ணி வைங்க. இப்படி நேரா இருக்கணும். இப்படி ஒரு எட்ஜ்ல வச்சு நல்லா க்ளோஸ் பண்ணிருங்க. இந்த மாதிரி இப்படி க்ளோஸ் பண்ணிட்டு நெக்ஸ்ட் என்ன பண்ணனும்னா இத எடுத்து அப்படியே அந்த பக்கம் வச்சு க்ளோஸ் பண்ணனும். நின்னுக்கோங்க பண்ணிட்டு காமிக்கிறேன். இப்போ பாத்தீங்களா இந்த மாதிரி பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி அந்த பக்கத்துல வச்சிட்டு நெக்ஸ்ட் என்ன பண்ணனும்னா இந்த பக்கம் நான் இருக்குல இத எடுத்து மறுபடியும் இந்த மாதிரி இன்னொருக்க அப்படி பண்ணிக்கோங்க. இப்போ பாத்தீங்கன்னா நம்மளோட சமோசா ஷீட் எல்லாமே ஸ்டஃபிங் வைக்கிறதுக்கு ரெடியா இருக்கு. இப்படி பாத்தீங்கன்னா தெரியும். இப்போ இதுல உள்ள ஓபன் பண்ணிட்டு வைக்க வேண்டியதுதான். நான் வச்சிட்டு உங்ககிட்ட காமிக்கிறேன். இப்போ பாத்தீங்கன்னா ஸ்டஃபிங் நம்ம நல்லா வச்சாச்சு. இனிமே இத நம்ம க்ளோஸ் பண்ண வேண்டியதுதான். இப்போ க்ளோஸ் பண்ணிட்டு காமிக்கிறேன். இப்போ பாருங்க फ्रेंड्स இப்போ நம்மளோட சமோசா எல்லாம் ஸ்டஃபிங் வச்சு நல்லா சூப்பரா ரெடி ஆயிருக்கு. இனிமே நம்ம panல ஃப்ரை பண்ண வேண்டியதான். ஒரு panல ஆயில் வச்சு ஹீட் பண்ணிருங்க நல்லா. இப்போ பாத்தீங்கன்னா ஆயில் ஹீட் ஆயிட்டு இருக்கு. நல்லா ஹீட் ஆகட்டும். இப்போ பாத்தீங்கன்னா ஆயில் நல்லா ஹீட் ஆயிட்டு ஒவ்வொண்ணா போட்டு எடுத்துறலாம். நல்ல கலர் சேஞ்ச் ஆன உடனே ஒரு பாத்திரத்துக்கு மாத்திருங்க. இப்படி எல்லா சமோசாவையும் போட்டு எடுத்துறலாம். இப்போ பாத்தீங்கன்னா சமோசா எல்லாமே நல்லா குக் பண்ணி எடுத்தாச்சு. இதுல இந்த சமோசாவுக்கும் இந்த சமோசாவுக்கும் வித்தியாசத்தை பாருங்க. இது ஆயில் நல்லா ஹீட் ஆகிறதுக்கு முன்னாடி போட்டது, இது ஹீட் ஆன அப்புறம் போட்டது. நல்லா ஹீட் ஆன அப்புறம் போடிங்கனா தான் நிறைய பபிள்ஸ் வரும். கண்டிப்பா இந்த ரெசிபியை ட்ரை பண்ணி பாருங்க. ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க. நான் சொன்ன ரெசிபி பிடிச்சதுனா மறக்காம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இன்னொரு ரெசிபில உங்களை மீட் பண்றேன். பை.